எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஒரு மூலிகை ரசம் பார்க்க போறோங்க. இப்போ இருக்கிற கொரோனா பீரியட்ல நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி தேவைப்படுது. இன்னொன்று கிளைமேட் வேற சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. அதனால சளி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம வீட்லயே பக்கத்திலேயே இருக்கிற பொருட்களை வச்சு மூலிகை ரசம் வந்து எப்படி செய்யறது, இதுக்கு என்னென்ன தலைகள் நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. நான் இதுக்கு ஒரு 9 வகையான தலைகள் எடுத்திருக்கேங்க. இது எல்லாமே வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடியது. இது வந்து கற்பூரவள்ளி, சளி தொந்தரவுக்கு ரொம்ப வந்து நல்லதுங்க. இந்த தலை பாருங்க, இது வந்து துத்தி தலைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதுல வந்து மஞ்சள் கலர்ல பூ வரும். இந்த துத்தி தலை எடுத்திருக்கேன். பாருங்க, துளசி தலை, இதுவும் சளிக்கு ரொம்ப நல்லதுங்க. துளசி தலை எடுத்திருக்கோம். இது வந்து குப்பமேனி தலை. இது வந்து ரொம்ப சளிக்கு, கை கால் வலிக்கு நல்லது. இது வந்து கொஞ்சம் சூடு, அதனால சும்மா இந்த அளவு எடுத்தாலே போதுங்க. இது வந்து குப்பமேனி தலை. இது கோவத்தலைங்க, சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த கோவத்தலை எடுத்திருக்கோம். முடக்கத்தான் தலைங்க, இது சளிக்கு நல்லது, கை கால் வலிக்கு நல்லது. மூட்டு வலி இருக்கவங்க இதை வந்து அதிகமாக சேர்த்திக்கலாம். இதில் வந்து இந்த மாதிரி காய் வருங்க. இந்த காயை நம்ம எடுத்துட்டு இந்த தலையை மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். இது தும்பத்தலை. இது வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. ஒருவேளை நம்மளுக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் இதை வந்து ஆவி பிடிப்பாங்க, ரசத்துலேயும் போடலாம், ரொம்ப நல்லதுங்க. இது தூதுவளை தலைங்க. இது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வீட்டுகள்லையும் வளர்ப்போம். இந்த தலையும் சேர்த்திக்கிறோம் நம்ம ரசத்துக்கு. இது வந்து மொசு மொசுக்க தலைங்க. இது தொடரப்பவே வந்து ஒரு மாதிரி கையில் வந்து மொசு மொசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். இதுவும் வந்து சளிக்கு வந்து சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லதுங்க. இதையும் வந்து எடுத்துக்கலாம். பாருங்க, நான் சொன்ன 9 வகையான இலையிலையும் சும்மா ஒரு கை வந்து கிள்ளி அலாசி எடுத்து வச்சிருக்கோம். இதுக்கு தேவையான பொருட்கள், ரசத்துக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு 10 பல்லு பூண்டு வந்து உரிச்சு எடுத்து வச்சிருக்கோம். சீரகம் வந்து நான் ஒரே ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேங்க. ஏன்னா இது வந்து இலையெல்லாம் போடுறதுனால கொஞ்சம் கச்ச மாதிரி இருக்கும். ஒரு ஸ்பூனு. மிளகு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூனு. மல்லி வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. சோம்பு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேங்க. சோம்பு போட்டால் ரசம் வந்து நல்லா வாசமாக இருக்கும், உடம்புக்கு வந்து குளிர்ச்சியும் கூட. கசகசா எடுத்திருக்கோம். நம்ம இந்த இலையெல்லாம் போடுறதுனால கொஞ்சம் வந்து சூடாக இருக்கும். கசகசா சேர்த்துக்கிட்டா ரொம்ப குளிர்ச்சிங்க. அதனால இந்த கசகசா, சுக்கு இந்த அளவுக்கு ஒரு துண்டை வந்து தட்டி எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம ரசத்துக்கு கரைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து கரைச்சி, அது கூட இந்த சைஸில் 3 தக்காளி சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சிருக்கேங்க. அடுப்பத்தை வச்சுக்கலாங்க. வடசட்டி வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க இலையெல்லாம் வந்து வடசட்டியில் சேர்த்திட்டு அது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயாவது தேங்காய் எண்ணெயாவது விட்டு அந்த இலையை வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இதை வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம போட்ட எவ்வளோ தலை போட்டோம் அது ஃபுல்லாக அப்படியே சுத்தமாக வதங்கி வந்துருச்சு. பச்சை வாசம் போக இதை வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ அந்த தலையெல்லாம் ஆறட்டுங்க. இப்போ நம்ம வந்து செலவு அரைச்சிடலாம். ஒரு 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். வெள்ளைப்பூடு சேர்த்திக்கிறேன். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க மல்லியை சேர்த்திக்கலாங்க, வர மல்லி. இப்போ இது கூட எடுத்து வச்சிருக்க சோம்பு சேர்த்திக்கலாம். பாருங்க, சுக்கு இது மாதிரி 1-2 தட்டி இதில் சேர்த்திக்கலாங்க. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகு சேர்த்திக்கிறோம். இப்போ இது கூட சீரகம் சேர்த்திக்கிட்டோம். கொஞ்சம் கசகசா எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, இதையும் சேர்த்திக்கலாம். இப்போ இதையெல்லாம் வந்து 1-2 நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க மிக்சியில். பாருங்க, தண்ணி ஊற்றாம 1-2 இப்படி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவு நைஸாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சிருக்க அந்த மூலிகை தலைகளையும் இதில் சேர்த்து அரைக்க போகிறோங்க. போட்டாச்சு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த தலை கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. ஒரு 6-7 நிமிஷம் மிக்சியை விடாமல் ஓட விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. இப்போ நம்ம ரசத்தை தாளிச்சிடலாம் வாங்க. இப்போ வடை சட்டி வச்சுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லைனா 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கிறேன். 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தலை அந்த செலவு எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கிடலாங்க. இப்படி நல்லா வதக்கி விட்டுறலாங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம ரசத்துக்கு கரைச்சி வச்சுருக்க புளியும் தக்காளி பழ கரைசலையும் சேர்த்திக்கிறோம். இப்போ இது கூட நான் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் கலந்துக்கிறேங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கிறேங்க. பாருங்கள், ரசத்தை நல்லா இப்படி கலந்து விட்டுறலாம். கலக்கிறப்பவே சூப்பர் வாசமாக வருது. இந்த 9 தலை தான் இல்லை, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கிடைக்கிற துளசி, இந்த பக்கத்தில் என்னென்ன கிடைக்குதோ அந்த தலையெல்லாம் போட்டு இந்த மாதிரி ரசம் வச்சிங்கன்னா சளிக்கு, இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு, நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வர்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ ரசம் வந்து எப்பவும் போல் நுரைச்சி வந்ததையும் நம்ம இறக்கிட போகிறோம். ரசம் வந்து நல்லா நுரைச்சி வந்துருச்சுங்க. மல்லித்தலை தூவிக்கலாம். கொதிக்க விட்டால் ரசம் வாசம் இல்லாமல் போயிடும். படுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாங்க. பாருங்க, நம்மளுடைய மூலிகை ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கசக்குமா, கச்ச மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காதுங்க. நம்ம அதுக்கு தான் வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, சோம்பு, சீரகம் எல்லாமே போட்டிருக்கோம். வீட்டில் வந்து எல்லா பொருட்களுமே பக்கத்தில் வந்து அவைலபிளாக தான் இருக்கும். இருக்கிற பொருட்களை வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். துளசி கண்டிப்பாக கிடைக்கும், ஓமவல்லி தலை கிடைக்கும், கோவத்தலை கிடைக்கும், என்னென்ன தலை கிடைக்குதோ இந்த தலைகளை வச்சு செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாரும் குடிங்க. இந்த காலகட்டத்துக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த ரசம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக வீட்டில் முயற்சி பண்ணி பாருங்கள். வேரூன்றும் விதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.